1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை மாவு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துருக்கேன். குருணை இல்லாமல் நல்லா வலுவலுப்பாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சளிச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் பொட்டுக்கடலை வந்து அரைச்சேன், கொஞ்சம் ஜலிச்சு கூட எடுத்துக்கிறேன். நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் இப்படி ஜலிச்சு எடுத்துட்டோன்னா அந்த கொஞ்சம் குருணையாக இருக்கிறதுலாம் இல்லாமல் இருக்கும். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதனால் இந்த மாதிரி கையில் இப்படி நசுக்கி இப்படி சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். 1/4 ஸ்பூன் போதும், ஏன்னா நம்ம வந்து கம்மியாக தான் மாவு எடுத்துருக்கோம், அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு 2-3 நாளைக்கு ஒரு ஸ்நாக் வேணும் அப்படின்னா டக்குன்னு செஞ்சுக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். அடுத்ததாக தண்ணி ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த எண்ணெயும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துருவோம். தண்ணி வந்து கொஞ்சமாக பார்த்து ஊற்றணும், மொத்தமாக ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். அதே போல் நம்ம கையில் வந்து மாவு பிசைகிறது ஒட்டாமல் இருக்கணும். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நான் வந்து முறுக்குழக்கு எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி ஸ்டார் வச்சு எடுத்து எண்ணெய் தடவிட்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி உள்ளே போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது. எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து முறுக்கு புழிஞ்சிடலாம். இது போல் கரண்டியை வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன முறுக்காக போடணும் அப்படின்னா, ரவுண்ட் முறுக்காக போடணும்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சுக்கிட்டு இதில் தான் நம்ம புழிஞ்சு எடுக்கணும். இல்லை நாங்கள் சேவு மாதிரி பெரிய முறுக்காக போட்டு எடுக்கிறீங்க, முள்ளு முறுக்காக போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வடச்சட்டிலேயே சுற்றி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்டாக முறுக்கு போடணுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் எண்ணெய் தடவிட்டு இது போல் நீங்கள் புழிஞ்சு நம்ம போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உடனே கலந்து விடாமல் கொஞ்சம் பொறுமையாக கலந்து விட்டுட்டு கொஞ்சம் அந்த எண்ணெய் வந்து பொங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த பொங்கி வந்ததுமே அதில் கொதிக்கிறது வந்து அடங்குனதுமே நம்ம முறுக்கு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த டிசைனில் வேணாலும் முறுக்கு போடலாம். முள்ளு முறுக்கு, இல்லை சாஃப்டாக அப்படியே வலுவலுன்னு வர மாதிரி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா முறுக்கு, அந்த மாதிரியெல்லாம் நம்ம போடலாம். அடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி சேவு மாதிரி போட்டுக்கலாம். குச்சி முறுக்கு நம்ம முதல்ல போட்டோமா முறுக்கு, அதே முறுக்கு மாதிரி தான் இதுவும். கொஞ்சம் அந்த கொதிக்கிறது அடங்கினதுமே எடுத்துக்கலாம். நம்ம அந்த ரவுண்டு முறுக்கு போடுறத விட இது ரொம்ப ஈஸி நமக்கு வேலை. எல்லாம் டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரு 10 நிமிஷத்து வேலை தான் இந்த முறுக்கு செய்கிற வேலையெல்லாம். நமக்கு மாவை அரைச்சி தனித்தனியாக அரைச்சி காய வச்சு இந்த மாதிரி செய்கிறது தான் லேட் ஆகும். இந்த மாதிரி முறுக்கு செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியான வேலை. ஒரு 10 நிமிஷம் தான். நம்ம வீட்டில் ஸ்நாக் இல்லையா கேட்டாங்களா, உடனே முறுக்கு பச்சரிசி மாவு பொட்டுக்கடலை நம்ம வீட்டில் எப்பயுமே வச்சுருப்போம். எடுத்தோமா புழிஞ்சு கொடுத்தோமா அப்படின்னு இருக்கும். அவ்வளோதான். இதையும் எடுத்துடலாம். சூப்பரான ஒரு முறுக்கு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் சட்டுன்னு. வீட்டில் ஸ்நாக்கே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப வேலையே கிடையாது. நீங்களும் இதே போல் முறுக்கு செய்யுங்க. சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக மொறுமொறுன்னு, அதே சமயம் ரொம்ப சாஃப்டாக, அந்த மொறுமொறுப்பே கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கிறப்போ நம்ம மென்று சாப்பிட்றக்கோ அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே போல் 10 நிமிஷத்தில் நீங்களும் ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும்.